நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். என்டிஏ யூஜிசி நெட் எக்ஸாமோட சிலபஸ் ரிவைஸ் பண்ண போகிறதாக யூஜிசி சேர்மன் எம் ஜெகதீஷ்குமார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் வெளியாகியிருக்கிறது. என்டிஏ யூஜிசி நெட் எக்ஸாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வேக்கன்சிக்கும் அதே நேரத்தில் ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோஷிப் ஆராய்ச்சி உதவித்தொகைக்குமா இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த தேர்வு வருடத்திற்கு 2 முறை நடத்தப்பட்டுருக்கு. இந்த நிலையில் இந்த தேர்வுக்கான சிலபஸ் ரிவைஸ் செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகிருக்கிறது. என்டிஏ யூஜிசி நெட் எக்ஸாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கடைசியாக 2017ஆம் ஆண்டு இந்த சிலபஸை ரிவைஸ் பண்ணாங்க. இப்போது மிக விரைவில் இந்த சிலபஸை ரிவைஸ் பண்ண இருக்கிறாங்க. இதற்கான கூட்டம் நவம்பர் 3ஆம் தேதி நடந்தது. நவம்பர் 3ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் இந்த சிலபஸை ரிவைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இது எப்போ வரும் அப்படின்னா உடனே இந்த சிலபஸ் ரிவைஸ் பண்ணுறது உடனே இம்ப்ளிமெண்டேஷன் ஆகாது. இதுக்கு குறிப்பிட்ட டைம் கால அவகாசம் கொடுத்து தேர்வுகளுக்கு முறையான கால அவகாசம் கொடுக்கப்படும். கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த ரிவைஸ் சிலபஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவதாக தகவல்கள் தெரிஞ்சிருக்காங்க. ஸோ என்டிஏ யூஜிசி நெட் எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள் இந்த டிசம்பர் 2023 நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கு பழைய சிலபஸ் தான் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. அடுத்த தேர்வுக்கு, அதாவது அடுத்த 2024 நடைபெறக்கூடிய என்டிஏ யூஜிசி நெட் எக்ஸாம் தேர்வுகளுக்கு தான் இந்த சிலபஸ் மாற்றப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துட்டுருக்கு. ஸோ யூஜிசி நெட்டு படிக்கிறவங்க பழைய சிலபஸை வச்சே டிசம்பர் 2023 எக்ஸாமுக்கு படிங்க. அடுத்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு கண்டிப்பாக புது சிலபஸ் வரும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. இப்போ இந்த நியூ சிலபஸ் தயாரிக்கிறதுக்கான எக்ஸ்பர்ட் கமிட்டிலாம் போடுறாங்க. சப்ஜெக்ட் வைஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸ்பர்ட் கமிட்டிலாம் போட்டிருக்காங்க. அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நியூ சிலபஸ், ரிவைஸ்டு சிலபஸை காலத்திற்கு தகுந்த மாதிரி, நேரத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ ஏஐ டெக்னாலஜிலாம் வந்தோடனே நிறைய விஷயங்களை அதில் என்ன பண்ணுறாங்க இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண இருப்பதாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. ஸோ என்டிஏ யூஜிசி நெட் எக்ஸாம் படிக்கக்கூடிய ஆஸ்பிரண்ட் இதையும் கவனத்தில் கொள்ளுங்க. தொடர்ந்து உங்கள் தேர்வுகளுக்கு தயாராகுங்க. என்டிஏ யூஜிசி நெட் எக்ஸாம் தொடர்பான தகவலாக இருக்கட்டும், இல்லை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரிலேட்டடான தகவலாக இருக்கட்டும், தொடர்ந்து நெல்லை ஜங்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.